ஹலோ கைஸ், நம்ம சேனலில் இருக்கும் ஃப்ரீ ஃபயர் வீடியோஸ் பற்றி தான் போட்டிருக்கோம். இப்போ ஃப்ரீ ஃபயர் வீடியோ தவிர்த்து நிறைய வீடியோஸ் போடலான்னு இருக்கேன். அதனால தான் இப்போ டாப் 10 போக்கிமான் சுற்றி போடுறோம். நம்ம லிஸ்ட்டில் 10th பிளேஸை பிடிச்சிருக்கிற போக்கிமான் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஷீகுன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பவர்ஃபுல்லான போக்கிமான். அண்ட் ஷீகுனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மறுஜென்மம் எடுத்துகிற அந்த போக்கிமான்னே சொல்லலாம். ஷீகுன் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் டைப் போக்கிமான். அண்ட் வாட்டர் டைப்பில் ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான போக்கிமான் ஷீகுனும். ரைகோ என்டி ஷீகுன் இதுக்கெல்லாம் வந்துட்டு ஒரு பேக் ஸ்டோரி இருக்குது இந்த 3 போக்கிமானுக்கும். அதை வந்துட்டு நான் இன்னொரு வீடியோவில் முடிஞ்சால் போட ட்ரை பண்ணுறேன். ஷீகுன் பார்த்தீங்கன்னா ரொம்ப டிசைன் வந்துட்டு ரொம்பவே அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க. சூப்பராக இருக்கும் ஷீகுன் பார்க்குறதுக்கு. ஷீகுனோட ஸ்பெஷல் அட்டாக் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்னார் ஹைட்ரோ பம்ப். நம்ம லிஸ்ட்டில் 9வது பிளேஸ் பிடிச்சிருக்கிற போக்கிமான் எதுன்னு பார்த்தீங்கன்னா கைரன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான போக்கிமான். அண்ட் ஒரு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெரிய ஒரு ட்ராகன் டைப் போக்கிமான் ஒன்று வாழ்ந்துக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் அந்த ட்ராகன் டைப் போக்கிமான் வந்துட்டு அது வந்துட்டு 3ஆக பிரிஞ்சிருச்சு. அந்த 3ஆக பிரிஞ்சப்போ உருவான இந்த 3 போக்கிமான் தான் ரெஷிராம், ஜெக்ராம் அண்ட் கைரம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டார்க் டைப் போக்கிமான். பார்த்தோன்னே எல்லோரும் பயப்படுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு போக்கிமான் தான் கைரமோட பவர்ஃபுல் அட்டாக் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ராகன் பிரீத். கைரம் ரொம்பவே ஒரு பவர்ஃபுல்லான போக்கிமான் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக சொல்கிறேன். நம்ம லிஸ்ட்டில் 8வது இடத்தை பிடிச்சிருக்கிற போக்கிமான் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லுஜியா பார்த்தீங்க அப்படின்னா அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. சத்தியமாக சொல்கிறேன், இதில் இடம் பிடிச்சிருக்க எல்லா போக்கிமானும் பார்க்கறதுக்கு மோஸ்ட் டேஞ்சரஸ் போக்கிமானாகவும் இருக்கும். அண்ட் அதுவும் இல்லாமல் சில சமயம் அழகாக போக்கிமானாக இருக்கும். லூஜியாவும் அதில் ஒன்று. அண்ட் லூஜியா பார்த்தீங்கன்னா பார்த்தோன்னே சைக்கிக் டைப் போக்கிமானாக இருக்குமோ நான் வந்து நினச்சேன். இன்னும் கூட அதே தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். லூஜியா பார்த்தீங்க அப்படின்னா நீர் சக்தியோட முக்கியமான தொடர்பில் இருக்குது. கிட்டத்தட்ட சொல்ல போனால் வாட்டர் டைப்போட காட் ஆஃப் போக்கிமானே லுஜியான்னு சொல்லலாம். லுஜியாவோட பவர்ஃபுல் அட்டாக் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராசனரி அண்ட் ஏரோ பிளாஸ்ட். நம்ம லிஸ்ட்டில் 7வது இடத்தை பிடிச்சிருக்கிற போக்கிமான் இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொல்லவே தேவையில்லை, வாட்டர் டைப்போட லெஜெண்டரி போக்கிமான் அதுதான் கயோகர். கயோகர் பார்த்தீங்க அப்படின்னா பர்சனலாக எனக்கு பிடிக்கும், ரொம்பவே பிடிக்கும்னு சொல்லலாம். கயோகர் பார்த்தீங்க அப்படின்னா பார்க்க வந்துட்டு ஒரு திமிங்கல மாதிரி தான் இருக்கும். பட் ஆனால் ரொம்ப குட்டியாக இருக்கே ஃபோட்டோலாம் அப்படின்னு கேட்காதீங்க. ஏன்னா ரொம்ப குட்டியாக இருக்குதுன்னு சொல்லி நினச்சிடக்கூடாது. குட்டியாக இருந்தாலும் அது வந்துட்டு ரொம்ப கிட்டியான போக்கிமான். அண்ட் இது நேரில் பார்க்குறதுக்கு ரொம்பவே பெருசாக இருக்கும். டிசைனர்ஸ்லாம் வேறு லெவலில் டிசைன் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பாருங்கள், ரொம்பவே அழகாக இருக்குது. இந்த கைரம் சரி வேறனா கையோகர் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. கையோகர் பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் டைப்போட லெஜெண்டரி போக்கிமான். அண்ட் கையோகரோட பவர்ஃபுல் மூவ் எதுன்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபால் அண்ட் ஹைட்ரோ பம்ப். நம்ம லிஸ்ட்டில் 6வது பிளேஸை பிடிச்சிருக்கிற போக்கிமான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓஹோ தான். பார்த்தீங்க அப்படின்னா ஃபயர் டைப்போட முக்கியமான ஒரு தொடர்பில் இருக்குது. அண்ட் ஓஹோ பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய இருக்குது. அண்ட் நம்ம ஹீரோ வந்துட்டு ஆஷ் கிச்சன் பார்த்தீங்க அப்படின்னா அவன் ஸ்டார்ட் பண்ண போக்கிமான் ட்ரைனிங்கில் அவன் சந்தித்த அண்ட் பார்த்த ஃபஸ்ட்டு லெஜெண்டரி போக்கிமான் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓஹோ பார்த்தீங்க அப்படின்னா ஓஹோ தான் ஷீகோனுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா மறு உயிர் கொடுத்துருக்கு. ஒரு பெரிய விபத்தில் வந்துட்டு ஷீகோன் வந்துட்டு இறந்துடும். அப்போ ஷீகோனுக்கு மறு உயிர் கொடுத்ததே ஓஹோ தான். ஓஹோ வந்துட்டு பார்த்த உடனே ஒரு ஃபீனிக்ஸ் பேர்ட் அப்படின்றது வந்துட்டு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருப்பாங்க, வேறு லெவலில் இருக்கும் பார்க்குறதுக்கு. கலர்ஸ் எல்லாம் நிறைய கலர்ஸ் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. அண்டு ஓஹோவோட பவர்ஃபுல் மூவ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரேவ் பேர்ட் அண்ட் இன்ஜினியர். நம்ம லிஸ்ட்டில் 5வது இடத்தை பிடிச்சிருக்கிற போக்கிமான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்சிஎஸ் கிரியேட் பண்ண ஃபஸ்ட்டு போக்கிமான் டியல்கா. பார்த்தீங்க அப்படின்னா பர்சனலாக எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட டிசைன் பார்த்தீங்க அப்படின்னா வேறு லெவலில் பண்ணியிருப்பாங்க. டியல்கா பார்த்தீங்கன்னா ஸ்டீல் ட்ராகன் டைப் போக்கிமான். இதனால் வந்துட்டு டைமை கண்ட்ரோல் பண்ண முடியும். இப்போ இந்த நேரத்துலேருந்து நம்ம ஃப்யூச்சருக்கு போகணும், இல்லை இறந்த காலத்துக்கு போகணுன்னா, இல்லை இப்போ இருக்கிற டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணணுன்னா கூட டயல்காவால் அது கண்டிப்பாக முடியும். டயல்காவால் மட்டும்தான் முடியும். ஏன்னா டயல்கா அவ்வளோ பவர்ஃபுல்லான போக்கிமான், டைமை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய போக்கிமான், ஆர்சிஎஸ் கிரியேட் பண்ண ஃபஸ்ட்டு போக்கிமான். அண்ட் டயல்காவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் மூவ் என்னென்னு பார்த்தீங்கன்னா மெட்டல் பிளாண்ட் ட்ராகோமீட்டர். நம்ம லிஸ்ட்டில் டியல்கா பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கே ஒரு எப்படி சொல்கிறது செம்மையாக இருக்கும், அழகாக இருக்கும். டியல்கா அவ்வளோ பெரிய ஒரு போக்கிமான். நம்ம லிஸ்ட்டில் 4வது பிளேஸை பிடிச்சிருக்கிற போக்கிமான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைக்வாசா. என்னோட தலைவங்க ரைக்வாசா எனக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு போக்கிமான். அண்ட் இந்த ரைக்வாசா பார்த்தீங்க அப்படின்னா வானத்துக்கும் மேலே ஓசோன் லேயரில் தான் வாழும். கிரவுடானுக்கும் கயோகருக்கும் நிறைய தடவை வந்துட்டு சண்டை வரும். அப்போ சண்டை வரும்போதெல்லாம் வந்துட்டு ரைக்வாசா தான் மேலே இருந்து பார்த்துட்டு கீழே இறங்கி வந்து இந்த 2 போக்கிமானையும் கண்ட்ரோல் பண்ணி திரும்ப அதோட இடத்துக்கே அனுப்பி வைக்கும். ரைக்வாசா பார்த்தீங்க அப்படின்னா மற்ற போக்கிமான் கொடுத்ததை விட பவர் அதிகமாகவே ஆர்சிஎஸ் ரைக்வாசாவுக்கு கொடுத்துருக்கு. ரைக்வாசா ரொம்பவே அழகாக இருக்குங்க. அண்ட் ரைக்வாசாவோட பவர்ஃபுல் மூவ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ராகன் டைல் அண்ட் அவுட்ரேஜ். நம்ம லிஸ்ட்டில் 3rd பிளேஸை பிடிச்சிருக்கிற போக்கிமான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிராட்டினா. ஜிராட்டினா பார்த்தீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்கும். அண்ட்
ஜிரட்டினா வந்துட்டு பார்க்குறதுக்கு உண்மையிலே ஜிரட்டினா பார்க்க ரொம்பவே பயங்கரமான போக்கிமானாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்சிஎஸ் கிரியேட் பண்ண தேர்டு போக்கிமானும் ஜிரட்டினா தான். ஒரு தடவை ஜிரட்டினாவை இதை வந்துட்டு எப்படி சொல்கிறது, டார்க் ஹோல்டுக்குள்ளே அனுப்பி விட்டுருச்சு ஆர்சிஎஸ். ஏன் அனுப்பிச்சி விட்டுருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டியால்காவுக்கும் பால்கியாவுக்கும் ரெண்டுமே போக்கிமான் வேர்ல்டு கிரியேட் பண்ணிருக்குமோ அது 2 கூட சண்டை போட்டுருச்சு. அதனால் ஸோ அண்டு ஜிரட்டினாவோட பவர்ஃபுல் மூவ் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷேடோ கிளா. ஸோ நம்ம லிஸ்ட்டில் செகண்ட் பிளேஸை படிச்சிருக்கிற போக்கிமான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மியூட்டோ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சைக்கிக் டைப் போக்கிமான் அண்டு ஹியூமன் கிரியேட் பண்ண ஃபஸ்ட் போக்கிமான் இதுதான் நினைக்கிறேன். மியூட்டோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே பவர்ஃபுல்லாக இருக்கும். அண்டு மியூவோட டிஎன்ஏவை வச்சு தான் மியூட்டோவே கிரியேட் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா மியூ வந்துட்டு அவ்வளோ பவர்ஃபுல்லான போக்கிமான். எங்கே பார்த்தாலுமே ஃபஸ்ட்லாம் போக்கிமான் எங்கே பார்த்தாலுமே மியூ தான் இருக்கும். ஏன்னா மியூ அவ்வளோ பவர்ஃபுல்லான போக்கிமான். அண்ட் மியூட்டோவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு வெர்ஷன் இருக்குது, அதுதான் மியூ 3 ஒரு மாறும். மியூ 3 தான் பார்த்தீங்கன்னா மியூட்டோவோட ஒரு பவர்ஃபுல் வெர்ஷன்னே சொல்லலாம். அண்ட் மியூட்டோவோட ஸ்பெஷல் அட்டாக் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைஸ் ஸ்ட்ரைக். ஸோ நம்ம லிஸ்ட்டில் ஃபஸ்ட் பிளேஸை பிடிச்சிருக்க போக்கிமான் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. போக்கிமானை தொடர்ந்து பார்த்துருக்க எல்லாருக்கும் தெரியும் ஆர்சிஎஸ் தான் பார்த்தீங்க அப்படின்னா கிரியேட்டர் ஆஃப் ஆல் போக்கிமான், கிரியேட்டர் ஆஃப் தி போக்கிமான் யூனிவர்ஸ், எல்லா போக்கிமானும் கிரியேட் பண்ணது ஆர்சிஎஸ் தான். கிட்டத்தட்ட சொல்லணும்னா காட் ஆஃப் போக்கிமான்ஸ்னே சொல்லலாம் ஆர்சிஎஸ். ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான போக்கிமான் ஆர்சிஎஸ் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்தையுமே உருவாக்கலாம் ஆர்சிஎஸ் தாங்க. சொல்லிக்கிட்டே போகலாம் ஆர்சிஎஸ் பற்றி. ஏன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லான போக்கிமான் ஆர்சிஎஸ். அந்த ஆர்சிஎஸோட பவர்ஃபுல் அட்டாக் ஹைப்பர் பீம். இதோட ஹைப்பர் பீம் ஒரு போக்கிமான் யூனிவர்ஸையே ஒரு கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி கொண்டது இந்த ஹைப்பர் பீம். எல்லாத்தையுமே அழிக்க சக்தி கொண்டதும் இந்த ஹைப்பர் பீம் தான். ஸோ இந்த வீடியோ வந்துட்டு அவ்வளோதான். நான் முடிஞ்ச அளவுக்கு வாய்ஸ் கவர் போட்டிருக்கேன். ஸோ மேலும் நம்ம போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்க்யூ.